ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஃப்ரெஷ்ஷான ஒரு குளியல் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, ரோஜா இதழ், குப்பைமேனி, குண்டு மஞ்சள், சீயக்காய், வெந்தயம். இது கூட நம்ம துளசி, வேப்பிலை, பூலாங்கிழங்கு இதெல்லாம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இது மாவு மில்லை கொடுத்து அரைக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே ஒரு கனமான பாத்திரத்தை கேஸ் அடுப்பில் வச்சு சிம்லேயே வச்சு வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம காற்று புகாத டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம எப்போல்லாம் குளிக்க போவோமோ அப்பப்போ ஒரு 3 ஸ்பூன் எடுத்து நம்ம தண்ணியிலையோ இல்லை தைலையோ மிக்ஸ் பண்ணி நம்ம உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு ஆஃப்டர் நம்ம குளிக்கலாம். நம்ம உடம்புல எந்த அலர்ஜியுமே வராது. ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.